அதாவது ஓபிஎஸ் திமுகவில் இணைந்தாரா, இபிஎஸ் என்ன விமர்சனம் கொடுத்திருக்கிறார் அப்படின்றத முழுமையான அப்டேட் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை மட்டும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணாமல் இருக்க ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்குங்க. ஓபிஎஸ் திமுகவில் இணைந்து விட்டார், இபிஎஸ் விமர்சனம். அதாவது ஓபிஎஸ் திமுகவில் இணைந்து விட்டார் என்று இபிஎஸ் விமர்சித்துள்ளார். சட்டமன்றத்தில் முதலமைச்சரின் தனி தீர்மானம் குறித்து பேசிய அவர், ஓபிஎஸ் சூடு சொரணை இல்லாமல் பேசி வருகின்றனர். பாஜகவில் இருந்து வெளியே வந்து விட்டோம், சிறுபான்மை வாக்கு அதிமுகவிற்கு வந்துவிட்டது, தேர்தலுக்கு கால அவகாசம் உள்ளது, தேர்தல் நேரத்தில் நல்ல கூட்டணி அமையும், திமுக ஆட்சி அவலங்களை எடுத்து சொல்லும், இதை மக்கள் நன்கு புரிந்திருக்கின்றனர் என்று கூறியிருக்கிறார். மேலும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அவர்கள் நேற்றைய தினம் இந்த பரபரப்பான அரசியல் சூழலுக்கு இடையே சிறப்பு சட்டமன்ற கூட்டம் நடைபெற்றது. ஆளுநரால் ஒப்புதல் அளிக்கப்படாத மசோதாக்கள் தொடர்பாக தனி தீர்மானங்களும் அவையில் நிறைவேற்றன. சட்டமன்ற விவகாரம் இப்படி ஒருபுறம் இருக்க, முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் என்ன முடிவு எடுக்கப் போகிறார் என்னும் கேள்வி இருந்து வருகிறது. அதிமுக கூடி சின்னம் பயன்படுத்துவது தொடர்பாக வழக்கு நடந்து வருவதால் சட்டமன்றத்திற்கு அவர் என்ன உடை அணிந்து வந்தார் என்றதான் இதில் ஒரு கேள்வியாகவே இருக்குது. சட்டமன்றத்திற்கு காரில் வந்திறங்கிய ஓபிஎஸ் வெள்ளை சட்டை அணிந்து வந்திருந்தார். ஆனால் ஒரு ட்விஸ்டாக வழக்கமான வெள்ளை வேஷ்டிக்கு பதிலாக காவி நிற வேஷ்டி அணிந்து வந்திருந்தார். கட்சி கொடி தொடர்பான வழக்கு நடந்து வருவதால் சிக்கலை தவிர்க்கும் விதமாக அவர் காவி உடையில் வந்தாரா, அல்லது வேறு ஏதேனும் காரணமாக அவர் பார்த்தீங்கன்னா இந்த காவி உடையை அணிந்து வந்தாரா அப்படின்ற கேள்விகள் மக்களிடையே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஓபிஎஸ் அதிமுக பொதுச் செயலாளர் இபிஎஸ் அருகில் அமர்ந்து அவை நடவடிக்கைகளை கவனித்தார். தீர்மானத்திற்கு அதிமுக எதிர்ப்பு தெரிவித்து வெளியேறிய நிலையில் முதலமைச்சர் கொண்டு வந்த தீர்மானத்திற்கு ஓபிஎஸ் அவர்கள் ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. இத்துடன் இந்த செய்தி தகவல் முடிவடைகிறது. இந்த செய்தி தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.